அனைவருக்கும் வணக்கம். மூலிகை kanal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகை பார்த்திங்கன்னா இம்பூரல். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நிறைய மூலிகைகளை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கப்புறமும் நிறைய வீடியோஸ் வந்து வரப்போகுது. அதுக்காக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்துடும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மூலிகை பார்த்திங்கன்னா இம்பூரல். இம்பூரல்ன்ற ஒரு மூலிகை வந்து மிகவும் பயனுள்ள மூலிகையாக இருக்குது. அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ண வேண்டிய மூலிகை அது. இம்பூரலுக்கு ஒரு பழமொழி இருக்குது, இம்பூரல் இருக்க இருமியேன் சாவானே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இம்பூரல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்குது. சிறுவேர், சாயாவேர் அப்படின்னு நிறைய பேரில் வந்து அழைக்கப்படுது. இந்த இம்பூரலோட வளர்ப்பியல் பார்த்திங்கன்னா தரையாக படர்ந்துருக்கு. பூ வந்து வெள்ளை நிறமாகவும், தண்டுகள் வந்து சிவப்பு நிறமாகவும், இலை வந்து தடிமனாக கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதோடு பார்த்திங்கன்னா இதோட வேர் பகுதி வந்து நல்ல மருத்துவ குணமாக அமையுது. இதோட மருத்துவ பயன்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரத்தப்போக்கு, அதிகமான ரத்தப்போக்கு சரி செய்யுது. மாதவிடாய் பிரச்சனையில் வர வயிறு வலியை சரி செய்யுது. எரிச்சல், உடம்பெரிச்சல்லாம் சரி செய்யுது. நெஞ்செரிச்சலை சரி செய்யுது. இருமலுக்கு வந்து இதை மாதிரி ஒரு அருமையான மருந்து இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிகமாக இருக்கிற இருமல் இருக்கவங்க வந்து இதை வந்து நீங்கள் வந்து கஷாயமாகவோ இல்லை வந்து லேக்கியமாகவோ செஞ்சு சாப்பிடலாம். இந்த இம்பூர் செடி வந்து அலர்ஜின்ற நோயை வந்து சரி செய்யுது. காசு நோய்க்கு வந்து நல்ல மருந்தாக வந்து இம்பூரலோட செடியை வந்து மொத்தமாக எடுத்து நல்லா வந்து கழுவி 200 மில்லிகிராம் பாலில் வந்து கலந்து குடிச்சு வர நம்ம தினமும் 2 வேளை குடித்தா போதும். அதோட வயிற்று வலியிலேருந்து நம்ம குணமாகலாம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாயிலேருந்து அதிகமாக சில பேருக்கு ரத்தம் வடிகிறது அப்படி இப்படின்னு பிரச்சனை இருக்கும். இந்த இம்பூரல் செடி வந்து இதுக்கு நல்ல மருந்தாகவும் இதாகுது. இந்த இம்பூரல் மாத்திரைன்னு சொல்லி வந்து நிறைய இடத்துல விற்கிறாங்க. அதை வாங்கி நம்ம சாப்பிட்லாம். இருமல் கட்டுப்பாடை வந்து நம்ம வந்து இம்பூரல் செடியும் வல்லாரையும் ஒரு 40 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டு நல்லா நசுக்கி 1/2 லிட்டர் தண்ணியில் போட்டு நீங்கள் ஒரு 150 மில்லி தண்ணியாக மாற்றி அதை வந்து காலை மாலையில் குடிச்சு வரப்போகும்போது இருமல் பிரச்சனை இருக்காது. இந்த மார்பெரிச்சல் பிரச்சனைக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கும். அதனால் வந்து இந்த மார்பெரிச்சல் இருக்கும். இந்த இம்பூரல் இலைசாரை வந்து கொஞ்சம் நல்லா இடித்து எடுத்து பாலில் கலந்து குடிக்க போகும்போது நம்மளுக்கு வந்து இந்த மார்பெரிச்சல் பிரச்சனை வந்து சரியாகுது. சளி கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இம்பூரில் வந்து அரிசி மாவோட கலந்து நம்ம அடை மாதிரியோ இல்லை வடை மாதிரியோ தட்டி சாப்பிட்றதுனால வந்து நம்மளுக்கு வந்து சளி பிரச்சனையாக சரியாகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த மூலிகை நீங்கள் எடுத்துக்க போகும்போதும் ஒரு நல்ல வைத்தியர் வந்து கன்சல்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பாட்டிய வைத்தியன்றது இருக்குது. பாட்டி நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லி கொடுத்த மாதிரி நம்ம சாப்பிடலாம். இல்லை ஒரு நல்ல வைத்தியர் வந்து நீங்கள் பார்த்து எல்லாமே எடுத்துக்க போகும்போது இந்த செடி எப்படி சாப்பிட்லான்ற அறிவுரை கேட்க போகும்போது அவங்க சைட்லேருந்து உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. அதை புது மூலிகைகள் போடுறதை பற்றி. நன்றி.